அனைவருக்கும் வணக்கம். திருக்குறள் கண்ணோட்டம். கண்ணோட்டம் என்னும் கழிப்பெருங்காரிகை உண்மையான் உண்டு இவ்வுலகு. பொருள்: இந்த உலகம் அன்பும் இரக்கமும் இணைந்த கண்ணோட்டம் எனப்படுகிற பெரும் அழகை கொண்டவர்கள் இருப்பதால் தான் பெருமை அடைகிறது. ஸோ இந்த உலகம் எதனால பெருமை அடைகிறதுனா, அன்பும் இரக்கமும் இணைந்த கண்ணோட்டம் உள்ளவங்களால தான் பெருமை அடைகிறது. கண்ணோட்டத்துள்ளது உலகியல் அஃதிலார் உண்மை நிலக்கு பொறை. பொருள்: அன்புடன் அரவணைத்து இரக்கம் காட்டும் கண்ணோட்டம் எனப்படும் உலகியலுக்கு மாறாக இருப்பவர்கள் இந்த பூமிக்கு சுமையாவார்கள். ஸோ இந்த பூமிக்கு யார் சுமையா இருப்பாங்கன்னா, அன்புடன் அரவணைத்து இரக்கம் காட்டும் கண்ணோட்டம் எனப்படும் உலகியலுக்கு மாறாக இருப்பவர்கள் இந்த பூமிக்கு சுமையாவார்கள். பண் எனாம் பாடற்கு இயைபின்றேல் கண் எனாம் கண்ணோட்டம் இல்லாத கண். இது எடுத்துக்காட்டு ஓமையணி. பொருள்: இரக்க உணர்வு அன்பு எனும் கண்ணோட்டத்துடன் பொருந்தி வராத கண்ணும் பாடலுடன் பொருந்தி வராத இசையும் பயன் தராதவையாகும். ஸோ இரக்க உணர்வு அன்பு இதுதான் ஒரு கண்ணோட்டத்துல பொருந்தி வரணும். பாடலோட பொருந்தி வந்தாதான் அந்த இசைக்கு அழகு. ஸோ இரக்க உணர்வு அன்பு எனும் கண்ணோட்டத்துடன் பொருந்தி வராத கண்ணும் பாடலோடு பொருந்தி வராத இசையும் பயன் தராது என்று கூறுகிறார். உளபோல் முகத்தவன் செய்யும் அளவினால் கண்ணோட்டம் இல்லாத கண். பொருள்: அகத்தில் அன்பையும் இரக்கத்தையும் சுரக்கச் செய்யாத கண்கள் முகத்தில் உள்ளவை போல் தோன்றுவதை தவிர எந்த பயனும் இல்லாதவைகளாகும். ஸோ உளப்போல் முகத்தவன் செய்யும் அளவினால் கண்ணோட்டம் இல்லாத கண். ஸோ கண்ணுன்னா அது எப்படி இருக்குன்னா, அகத்தில் அன்பும் இரக்கத்தையும் சுரக்க செய்யணும். அப்படி இருந்தாதான் அது கண். இல்லைன்னா முகத்தில் அது ஒரு பாட்டு, அவ்வளோதான். 5. கண்ணிற்கு அணிகலம் கண்ணோட்டம் அஃதின்றேல் புண்ணென்று உணரப்படும். பொருள்: கருணையுள்ளம் கொண்டவருடைய கண்ணே கண் என்று கூறப்படும். இல்லையானால் அது கண் இல்ல, புண். ஸோ கருணையுள்ளம் கொண்டவருடைய கண்ணைத்தான் கண்ணுன்னு சொல்றோம். அப்படி இல்லைன்னா அந்த கண்ணை புண் என்று சொல்கிறோம். 6. மண்ணோடியேந்த மரத்தனையர் கண்ணோடியேந்து கண்ணோடாதவர். பொருள்: ஒருவருக்கு கண் இருந்தும் கூட அந்த கண்ணுக்குரிய அன்பும் இரக்கமும் இல்லாவிட்டால் அவர் மரத்துக்கு ஒப்பானவர் ஆவர். மண்ணோடியேந்த மரத்தனையர் கண்ணோடியேந்து கண்ணோடாதவர். ஒருவருக்கு கண் இருந்தும் கூட அந்த கண்ணுக்குரிய அன்பும் இரக்கமும் இல்லாவிட்டால் அவர் மரத்துக்கு ஒப்பானவர். 7. கண்ணோட்டம் இல்லவர் கண்ணிலர் கண்ணுடையார் கண்ணோட்டம் இன்மையும் இல். பொருள்: கருணை மனம் கொண்டவருக்கு இருப்பதே கண்கள் எனப்படும். கருணை அற்றோர் கண்ணற்றோர் என்றே கருதப்படுவார்கள். ஸோ கருணை மனம் கொண்டவருக்கு இருப்பது தான் கண்களாம். கருணையற்றோர் கண்ணற்றோர் என்றே கருதப்படுவார்கள். 8. கருமம் சிதையாமல் கண்ணோட வல்லார்க்கு உரிமை உடைத்து உலகு. கருமம் சிதையாமல் கண்ணோட வல்லார்க்கு உரிமை உடைத்து உலகு. பொருள்: கடமை தவறாமையிலும் கருணை பொழிவதிலும் முதன்மையாக இருப்போருக்கு இந்த உலகமே உரிமையுடையதாகும். ஸோ கடமை தவறாமையும் கருணை பொழிவதும்
முதன்மையா இருக்கிறவங்களுக்கு தான் இந்த உலகமே உரிமை உடையதாகும். 9. ஒருத்தாற்றும் பண்பினார் கண்ணும் கண்ணோடி பொறுத்தாற்றும் பண்பே தலை. பொருள்: அழிக்க நினைத்திடும் இயல்பு உடையவரிடத்திலும் பொறுமை காட்டுவது மிக உயர்ந்த பண்பாகும். ஸோ நம்மளை ஒருத்தவங்க அழிக்கிறாங்க அப்படின்னு இருந்தா கூட அவங்களிடத்துல நம்ம பொறுமையா இருக்கணுமா, அதுதான் உயர்ந்த பண்பாகும். 10. பெயக்கண்டும் நஞ்சுண்டமைவர் நயத்தக்க நாகரிகம் வேண்டுபவர். பெயக்கண்டும் நஞ்சுண்டமைவர் நயத்தக்க நாகரிகம் வேண்டுபவர். பொருள்: கருணை உள்ளமும் பண்பாடும் உள்ளவர்கள் தம்முடன் பழகியவர்கள் நஞ்சு கொடுத்தாலும் அதை அறிந்து களிப்படைவார்கள். ஸோ கருணை உள்ளமும் பண்பாடும் உள்ளவர்களுக்கு அவங்களோட பழகியவர்கள் நஞ்சு கொடுத்தா கூட அதை விரும்பி அருந்தி மகிழ்ச்சி அடைவார்கள் என்று கூறுகிறார். நன்றி.